அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அம்மு கிச்சன். வாங்க ஒரு நேந்திர வாழைப்பழத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாங்க. இது நல்லா மசிச்சு விட்டு 100 கிராம் மைதா மாவு, 50 கிராம் மஸ்கா, அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சிட்டி அளவு உப்பு, இது நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. இப்போ சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம். இந்த வாழைப்பழத்தினுடைய ஈரத்தன்மையே நமக்கு போதுமானது. இப்போ சின்ன சின்ன பாலாக எடுத்து வச்சு இப்போ ரொட்டிக்கோல் வச்சு நம்ம இந்த மாதிரி நெகுத்தி கொஞ்சம் கருப்பெல்லு போட்டு இந்த மாதிரி கத்திரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதுமே ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துடலாங்க. நான் மைதா மாவில் செஞ்சுருக்கிறேனுங்க. மைதா மாவு பிடிக்காதவங்களுக்கு கோதுமை மாவுலையும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் குழந்தைகளுக்கு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.